ஹாய் ஜாலிஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றினா வாஷ் டிஷ்வாஷர் பற்றி தான். ஸோ ஏற்கனவே நம்ம கிச்சன் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த வெஷல் வாஷிங் மிஷினை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவாக போடுவோன்னு. ஸோ அதுதான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. கிச்சன் வீடியோவை பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், தயவுசெய்து அதையும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தயவுசெய்து எனக்கு நிறையா லைக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் போட்டு என்கரேஜ் பண்ணுங்கள். அண்ட் இதேமாதிரி நிறையா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அண்ட் நோட்டிஃபிகேஷன் ஃபோனை தேடி இந்த வீடியோ வரும். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே ஜாலிஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெஷல் வாஷிங்க்கு வந்து நம்ம அவுட்லெட் இன்லெட்லாம் இங்கே உள்ளே பின்னாடியாக கொடுத்துருக்கோம். அதேமாரி ஒயரிங்கும் கன்சீல்டாக போயிடுச்சு பின்னாடியே. அதை பற்றி நம்ம பெருசாக பார்க்க போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம வெளி ஃபங்க்ஷன்லேருந்து பார்த்தரலாம். ஸோ இது வந்து ஒரு பவர் பட்டனு, இது வந்து பார்த்திங்கன்னா டைமர், அப்புறம் இது வந்து ஏதோ ஹாட் வெஷல் போடுறதுக்காக நினைக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தானே, ட்ரை பண்ணுறது. இது வந்து பெரிய பாக்ஸ் வைக்கிறது இல்லையா, நிறையா பாத்திரம் வச்சா இந்த இது வைக்கிறது. அப்புறம் வந்து இது ஆட்டோமேட்டிக், நம்ம எங்கேயாவது வெளில போகிறோம் அப்படின்னா டைமிங் செட் பண்ணிட்டு ஆட்டோவாக வச்சுட்டு போகிறது. எக்கோ ஃப்ரெண்ட்லி இது. அண்டு இது மூணும் பார்த்திங்கன்னா இண்டிகேஷன் லைட்டு. ஸோ இது வந்து தண்ணி இல்லைன்னா எரியிற லைட்டு. இது வந்து இது என்ன, சால்ட்டு. ஆமாம், இதுக்குன்னு தனியாக சால்ட்டு இது இருக்குது, நான் அது காட்டுறேன். அண்டு இது வந்து ரின்ஸ் பண்ணுறது. இது மூணுத்தில் எது இல்லையோ அதுக்கான லைட் எரியும். அண்ட் இது வந்து கிளாஸ் வெசல், இது வந்து 1 hour டைமிங்கில் பண்ணுறது. அண்டு இது வந்து இது வாட்டர் ஃப்ளோ இல்லாமல் இருக்கிறதா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கிளியராக தெரில. அண்ட் இது வந்து நம்ம டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ டைம் வந்து ஓடுறது அப்படின்றது. அண்ட் வந்து இது கடைசியாக மிஷின் கேர். ஸோ வந்து மிஷின் ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை 2 weeks ஒன்ஸோ வந்து மிஷின் கேர் யூஸ் பண்ணி மிஷினை க்ளீன் பண்ணிடணும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பட்டன், ஸ்டார்ட் அண்ட் ரீசெட் பட்டன். ஸோ இது வந்து சைலன்ஸ் மோட்டர் தான், சீரியஸ் 4ல் வர்றது. ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ளே போகிறோம். ஓப்பன் பண்ணிடலாமா? ஜஸ்ட் லைக் தட், அவ்வளோதான். அண்ட் இதுதான் உள்ளே இருக்கிற இன்னர் ஏரியா. அண்ட் இது ஒன்று ஒன்றா பார்ப்போம், ஃபஸ்ட்லேருந்து போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னால் டிட்டர்ஜென்ட் பவுடர். ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடர் மாதிரி கொடுப்பாங்க, அது இங்கே ஃபிட் பண்ணணும். தேவைனாலும் நம்மளே வாங்கி கூட தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்யூட் கொடுப்பாங்க ரின்ஸுக்காக. ஸோ அது இங்கே யூஸ் பண்ணுறது. ஆல்ரெடி கொஞ்சம் ஊற்றிருக்கு, பார்த்தா தெரியும். ஓகேங்களா? அண்டு இங்கே இருக்குது பார்த்திங்களா, இந்த இடம் தான் வந்து சால்ட் போடுற இடம். ஸோ நம்ம ஒரு இதோட சால்ட் தனியாக கொடுப்பாங்க. இதுதான் அது பாஷ் டிஷ்வாஷரோட சால்ட் டப்பா இது. ஸோ இந்த மாதிரி பேக்கேஜ் வாங்கி யூஸ்வலாக துணிக்கு போடுற மாதிரி தான் போட்டு யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஃபேனில் இது வழியாக தான் தண்ணி வர்றோம். இங்கே ஒரு ஃபேன் இருக்குது, அப்புறம் மேலே ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது, தெரியுதா? ஸோ இதுதான் வந்து ட்ரே, பாத்திரம் வைக்கிற ட்ரே. ஸோ நம்ம டெமோவாக இப்போ வந்து ஒரு ட்ரையல் பார்க்க தான் போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 ட்ரே இருக்குது. 3 ட்ரே. இந்த ட்ரேயில் வந்து இங்கே வந்து பிளேட், இது ஸ்பூன்ஸ், கரண்டிங்க அந்த மாதிரி வைக்கிற இடம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டம்ளர்ஸு, அந்த அப்புறம் கண்ணாடி, இதுக்குன்னு சில 2 ஐட்டம் மட்டும்தான் வைக்க முடியாது. லைக் என்னென்னா சில்வர், வெள்ளி வைக்க முடியாது. அப்புறம் அயன் இல்லையா, அயன், அது 2 மட்டும் தான் வைக்க முடியாது. மீதி எல்லாமே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி திக்கு கிரேயில் இருக்கிறத மட்டும் ஃபோல்டிங்கு. ஸோ இதை திறந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோல்டு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 ட்ரே தான். ஸோ அதேமாரி தான் இங்கேயும் ஒரு செக்ஷன் மட்டும் திக்கு கிரே கொடுத்துருப்பாங்க, அதை ஃபோல்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வெசல்ஸ் இருக்கிறத பொறுத்து தான். மற்றபடி எல்லா சைஸ்லேயும் எல்லா பெரிய பாத்திரம், சின்ன பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இதில் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு டெமோ பார்க்க போகிறோம். ஃபுல்லாக எங்ககிட்ட கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதை மட்டும் நம்ம இப்போ வச்சு ரன் பண்ணி காமிச்சிட்றேன். ஓகேவா?
பெருசாக தான் இருக்குது. நம்ம அதனால் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறது நல்லது. ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா கொஞ்சம் அதிக ஸ்டெயின் உள்ளது வந்து எடுக்கிறது டவுட்டு தான். பட் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சா கண்டிப்பாக க்ளீனாக தான் இருக்குது. ஆஸ் பர் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, ஃபஸ்ட்டு கீழ் ட்ரே, பெரிய ட்ரேயில் பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு அப்புறம் சின்ன பாத்திரம் வச்சா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரம்லாம் வச்சிடலாம். இது வந்து இப்போலாம் நாங்கள் புதுசாக யூஸ் பண்ணுறதுனால பிளேசிங்லாம் அவ்வளோவா தெரில. ஸோ தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேட்டியாக தான் வைக்கிறோன்றது தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா ஜலீஸ் நம்ம வந்து இதை ஃபிட் பண்ணியாச்சு, சுற்றிட்டோம். பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் வந்து பாத்திரத்தில் இடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஃபேனோட வாட்டர் ஃப்ளோவில் தான் க்ளீன் ஆகுது. கீழே பிரச்சனை இல்லை, ஆனால் மேலே இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டோட இடிக்குது. ஸோ அதுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அதுக்கு மட்டும் இல்லை, சப்போஸ் பாத்திரம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா, இதோட பாத்திரம்லாம் கம்மியாக இருக்குன்னா இதோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் நமக்கு ஒரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அது இந்த ட்ரே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லாக் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. இதை இப்படி எடுத்து விட்டோன்னா, ஓகே, லாக் இப்படி எடுத்து விட்டோன்னா இதை அப்படியே ஹைட் ஏற்றிக்கலாம். தெரியுதா? ஸோ இதுதான் வந்து ஹைட் டிஃப்ரென்ஸ். நான் இப்போ ஃபுல்லாகவே மேலே ஏற்றி காட்டுறேன். இப்போ ஹைட் ஏறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் இடிக்காது. ஃபேன் இடிக்கலை. ஸோ இப்போ வந்து இது ஒரு ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த ட்ரேவை ஃபில் பண்ணிடலாம். ஜலீஸ். ஸோ இதுதான் நம்ம மிஷினோட மாடல் SKS46KI03I. ஃபுல் செட்டை முடிஞ்சோடனே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து சால்ட்டு கீழே போடுறது, அண்ட் இது வந்து டிட்டர்ஜென்ட். ஸோ இது வந்து இப்போ கொஞ்சம் போட போகிறோம். ஸோ இதான் டிட்டர்ஜென்ட் போடுற இடம். ஸோ டிட்டர்ஜென்ட் போடுறதுல இங்கே ஒரு லைன் இருக்கும், பார்த்தீங்களா? இந்த லைன் வரைக்கும் ஃபில் பண்ணணும். ஓகே, ஸோ டிட்டர்ஜென்ட் முடிஞ்சாச்சு. இப்போ ஃபங்க்ஷனிங் மட்டும் பார்க்க போகிறோம். கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், அண்ணோடனே இந்த மாதிரி ஒரு டிஃபால்ட் டைமரில் மிஷின் ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து செட் பண்ணணும் நமக்கு என்ன மாதிரி மிஷின் ரன் பண்ண போகிறோன்னு. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆட்டோவில் இல்லையா, இது ரெண்டு ஃபங்க்ஷன் என்னது, இது பெரிய பாத்திரம், பெரிய பாத்திரம், இது எல்லாமே சேர்த்து இது எக்ஸ்ட்ரா ரின்ஸ் ஆகும். ஸோ ட்ரை ஆகும், இன்னும் நல்லா ட்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு இது. ஸோ இது வந்து நம்ம செட் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான டைமிங் அதுவே கொடுத்துச்சு. 2 hours 25 minutes.
ஸோ இதுதான் இது. அண்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னா மிஷின் ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல. மிஷின் முடிஞ்சவொடனே எப்படி க்ளீன் ஆகிருக்குன்னு ஃபினிஷிங்கில் பார்ப்போம். ஓகே ஜாலிஸ், வந்து டைம் முடிஞ்சிருச்சு. நம்ம அவுட்புட் பார்த்துடலாமா? அனு வேற கத்துறா. நல்லா வார்மாக இருக்குது, சரிதா? ஃபஸ்ட்டு மேலேருந்து போயிடலாம். என்ன சுடுது. முட்டை எல்லாமே பக்காவாக க்ளீன் ஆகிருக்குது. ஓ, அனு மேடம் சவுண்டு. என்ன மேடம்? வாங்க விளாகிங் பண்ணலாம் வாங்க. ஸோ எல்லாமே பக்கா க்ளீன் முடிச்சாச்சு. ஸோ அடுத்த ட்ரே போயிடலாம். இது நம்ம வைக்கமாக பார்த்துருப்பீங்க எவ்வளோ டேட்டியாக இருந்துச்சுன்னு. பக்காவாக க்ளீன் பண்ணிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் லேட்டாக திறந்துருக்கணும், ஏன்னா இதெல்லாம் சுடுது எல்லாமே. ஹாய் ஹனு, ஹாய். ஜாலி சொல்லு, ஹாய் ஜாலி சொல்லு. இன்னுமே நாங்கள் வந்து பிளேஸிங்கில் இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. பிளேஸிங்கில் பழக வேண்டியது இருக்குது. இன்னும் பக்காவாக பண்ணால் இன்னுமே பக்கா க்ளீனிங் இருக்கும். ஆமாம், மேடம் சொல்லிட்டாங்க. ஸோ ஜாலிஸ் அதுதான். ஸோ நான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன். உங்களே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் பேசிக்கிறேனே அனு. ஓகே ஜாலிஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் சைனிங் ஆஃப் உங்கள் ஏஸ்வாக். பை ஜாலிஸ்.